புதிய தேர்தல் ஆணையர்களாக ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சாந்த் நியமனம். பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட ஆணைய ஆலோசனை கூட்டத்தில் முடிவு. புதிய தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திற்கு காங்கிரஸ் எதிர்ப்பு. பாஜகவுக்கு சாதகமாக செயல்படுபவர்களை நியமித்துள்ளதாக குற்றச்சாட்டு. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான அறிக்கை குடியரசுத் தலைவரிடம் தாக்கல். 18,626 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்தார் ராம்நாத் கோவிந்த். ஒரே நாடு ஒரே தேர்தலை படிப்படியாக நடைமுறைப்படுத்த பரிந்துரை. மாநிலங்களின் ஒப்புதல் தேவையில்லை எனவும் குழு கருத்து. நூறு நாட்கள் வேலை திட்டத்தில் நிலுவையில் உள்ள ஊதிய தொகையை விடுவிக்க வேண்டும். மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். நாளை சென்னையில் கூடுகிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு கூட்டம். மதுரை, திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் பெயர்கள் அறிவிக்க வாய்ப்பு. பாஜக கூட்டணியில் பாமக, தேமுதிக தொகுதி பங்கீட்டில் தொடரும் இழுபறி. இரண்டு கட்சிகளும் மாநிலங்களவை பதவி கேட்பதால் பேச்சுவார்த்தையில் சுணக்கம். அதிமுகவுக்கு தொடர்பில்லாதவர் சின்னம் குறித்து பேச உரிமை இல்லை. இரட்டை இலையில் போட்டியிடுவேன் என்று கூறிய ஓபிஎஸ்க்கு ஜெயக்குமார் விளக்கம். போதைப் பொருள் வழக்கு கெடுபிடியால் தனது தந்தை பாஜகவில் இணையவில்லை. சரத்குமாரின் மகள் நடிகை வரலட்சுமி விளக்கம். ஓமலூர் அருகே அரசு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கு. தலைமறைவாக இருந்த தலைமை ஆசிரியர் கைது. வேளாங்கண்ணியில் நாட்டுப்படகு மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டம். இழுவை வலை படகுகளை தடை செய்ய வலியுறுத்தல். தருமபுரி அருகே 10 வயது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொலை செய்த வழக்கு. 12ஆம் வகுப்பு மாணவர் கைது. நீலகிரியில் 1 கிலோ கேரட் 50 ரூபாய்க்கு விற்பனை. விவசாயிகள் மகிழ்ச்சி.